கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 44:2. நம்மை உண்டாக்கினவரும் நம்முடைய தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கினவருமாகிய கர்த்தராகிய இயேசு நமக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் அவர் சொல்கிறது என்னவென்றால், என் தாசனே, என்னுடைய நண்பனே, என்னுடைய சிநேகிதனே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, நேர்மையாய் நடப்பவனே, என் கூட நடக்கிறது என்னுடைய மகனே என்று சொல்கிறார். அவர் சொல்லி, நீ பயப்படாதே, நான் உன்னோடு துணையாக நிற்கிறேன். உன்னை உருவாக்கினவர் உன்னை கைவிடுவேனோ? உன்னை உண்டாக்கினவர் நான் கைவிடுவேனோ? உன்னோடு கூட இருந்து உனக்கு துணை செய்கிறவருமாகிய இயேசு நான் சொல்கிறேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னோடு கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்றார்.